Hey guys, welcome back to my channel yuvisparks. இந்த வீடியோல கோல்ட் நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல எப்படி நம்ம வந்து கொஞ்சம் கியூர் பண்றது, அப்புறம் கோல்ட் வராம எப்படி நம்ம ப்ரிவென்ஷன் பண்றது அந்த மாதிரி தான் பார்க்க போறோம். இப்போ வந்து அதிகமா குட் நியூஸஸ்லாம் சொல்றாங்க. அதாவது கோவிட் கேசஸ் வந்து இப்போ கொஞ்சம் கம்மியாகிட்டு இருக்கு நம்ம சைடில் அப்படின்னு. ரொம்பவே குட் நியூஸ் தான். பட் வந்து நெக்ஸ்ட் தேர்ட் வேவ் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. காட் கிட்ட ப்ரே பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாகணும், அதே மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராசஸ்க்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு கப் அளவுக்கு நான் வந்து வடித்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து தூளாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நம்ம நல்லா ஹீட் பண்ணிக்க போகிறோம். இப்போ நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு நான் வடித்த தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. வடித்த தண்ணி ரொம்பவே அதிகமான பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ வந்து அதிகமாகவே யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுக்கு வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். சுக்கு வந்து நல்லா தட்டிட்டு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நார்மலாக கோல்டு அப்படின்னாலே சுக்கு பால் இதெல்லாம் வந்து அதிகமாக குடிப்போம். ஸோ வந்து சுக்கு ரொம்பவே இம்பார்ட்டண்ட், ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தனியாக வந்து அந்த பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கனால கோல்டு கூட நல்லாவே ஃபைட் பண்ணும். ஸோ வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதில் வந்து சுக்கு அப்புறம் மஞ்சள் 2 ஆட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா கோல்டுக்கு அகைன்ஸ்டாக ஒர்க் ஆகும். இது கூட சேர்த்து நான் வந்து மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இது பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக கோல்டு அப்படின்னாலே ஃபஸ்ட்டு நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது மிளகுத்தூள் தான். இதில் அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இதை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நம்ம ஆட் பண்ணிக்க எல்லா இன்க்ரீடியன்ஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும் கோல்டுக்கு அகைன்ஸ்டாக. இது கூட சேர்த்து பனங்கள் கண்டு இருந்துச்சு அப்படின்னா அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அது இன்னுமே எஃபெக்டிவாக இருக்கும். இதை வந்து நம்ம ஹீட்டாக, அதாவது நல்லா சூடாக வந்து குடிக்கணும். 1 டம்ளர் அளவுக்கு அப்படியே குடிச்சிட்டே வரணும். நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு அடுத்த ப்ராசஸ் பார்க்கலாம். கோல்டான நம்ம அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறது வந்து சுக்கு பால் தான். அதுக்கு வந்து நான் மில்க் எடுத்திருக்கேன் 200 மில்லிலிட்டர் அளவுக்கு. பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும் நான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து இஞ்சி ஆட் பண்ணிக்க போகிறேன். இது கூட வந்து இஞ்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ஃபைட்டிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும். நார்மலாக கோல்டு அப்படின்னாலே அதிகமாக இஞ்சி டீ இந்த மாதிரிலாம் வந்து ப்ரிஃபர் பண்ணி குடிப்போம். ஸோ அதனாலே வந்து நான் இதை வந்து இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ நான் வந்து இஞ்சி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மோஸ்ட்லி இஞ்சியை எந்தெந்த ஃபுட்டில் வந்து அதிகமாக ஆட் பண்ண முடியுமோ அதிலெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே நல்லது. இப்போ வந்து பால் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து 2 ஏலக்காய் அந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து ஸ்மெல் கொடுக்கும். நம்ம வந்து சுக்கு பால் தான் குடிக்கிறோம் அப்படின்ற ஒரு தெரியாது. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி மனமாகவும் இருக்கும். இதில் வந்து சுக்கு வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம எல்லாமே ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல் ஃப்ளேமில் 1 or 2 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நான் லோ ஃப்ளேமுக்கு மாற்றிடுவேன். லோ ஃப்ளேமில் வந்து 3 மினிட்ஸ் வந்து வச்சிடணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு எக்ஸ்ட்ராக்ட், நம்ம ஆட் பண்ண இன்க்ரீடியன்ஸோட எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே அது கூட கலந்து நம்மளுக்கு வரும். நம்ம ஆட் பண்ண எல்லாமே வடிகட்டி எடுத்துருவோம். ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் நல்லா கொதிச்சு வரட்டும். நெக்ஸ்ட்டு வந்து நான் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சள் தூள் நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னா நல்லா வந்து ஒரு ஃபைட்டிங் ஏஜென்ட்டாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டைம் நம்ம கோல்டுக்கு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணி மஞ்சள் பால் மாதிரி குடிக்கலாம். இப்போ எனக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த ஸ்டேஜில் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து அந்த ப்ராசஸில் பண்ண மாதிரியே தான் இதில் மிளகுத்தூள் மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணுறேன். மிளகு ஆட் பண்ணுறது நம்மளுக்கு நல்ல ஒரு காரமாக இருக்கும். நல்லா ஹீட்டாக குடிக்கும் போது அந்த காரமும் சேர்ந்து நம்மளுக்கு தொண்டைக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கும். கோல்டு டைம் இந்த மாதிரிலாம் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கே ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஸோ இவ்வளோ தான். நம்ம நெக்ஸ்ட் வந்து ஒரு கப்பில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து ஆட் பண்ணாட்டி பனங்கள் கண்டு ஆட் பண்ணுங்கள், அது ரொம்பவே நல்லது. நான் லைட்டாக லிமிட்டாக தான் வந்து சுகர் ஆட் பண்ணுவேன். ஒரு கப் அளவுக்கு நான் கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம காய்ச்சி வச்ச பாலை வந்து நான் வடிகட்டிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுகர் வந்து கரையாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக நான் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வரேன். நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். இது நம்மளுக்கு கோல்டு வர ஸ்டேஜ் மாதிரி இருந்தாலும் சரி, கோல்டு வந்தாலும் சரி, ரெகுலராக 10 days வந்து நல்லா ஹீட்டாக நல்லா குடிங்க, உங்களுக்கு சரியாயிடும் வேகமாகவே. இதை வந்து நானும் யூஸ் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து ஒரு 4 days வந்து நல்லா கம்மியாச்சு. நம்மளுக்கு இப்போ மஞ்சள் பால் அப்படி இல்லாட்டி சுக்கு பால் சொல்லலாம், அப்புறம் மிளகு பால், இதில் எது வேணால் சொல்லலாம். நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கோல்டு இருக்கவங்க தான் குடிக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. டெய்லி நம்ம டீ காஃபி குடிப்போம்ல, அதுக்கு பதிலாக கூட இதை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டே வரலாம். நல்லா சூடாக குடிங்க, அப்போ தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துருக்கு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ரெகுலராக ட்ரை பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் தென் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.